அனைவருக்கும் அன்பான வணக்கம். இங்க இருக்க பாதி பேருக்கு கிளாஸ் ரூம் போனவொன்னு தூக்கம் வரும். படிச்சு முடிச்சு ஆபீஸ்க்கு போனவொன்னு தூக்கம் வரும். ஸோ அதுலேருந்து என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம என்றைக்குமே பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது நம்மளோட உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டுமே தெம்பாக இருக்கும். ஒரு விஷயம் அங்கே பிடிக்கலன்னா அந்த இடத்துல நம்ம என்றைக்குமே இருக்கவே கூடாது, கிளம்பி போயிட்டே இருக்கணும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பொண்ணுக்கு பையனாக இருந்தாலும் சரி, போயிட்டே இருக்கணும், கவலைப்படக்கூடாது. ஸோ அதுதான் நீங்கள் ஓகே. எல்லாருமே என்னை வந்து ஒரு ஒரு காமெடியனாக தான் பார்ப்பாங்க. எஸ் அஃப்கோர்ஸ் ஐ எம் வெரி ஹாப்பி அபவுட் இட். பட் காமெடி இஸ் அ வெரி வெரி சீரியஸ் பிஸ்னஸ். ஐ டோன்ட் நோ ஹவ் மெனி ஆஃப் யூ நோ அபவுட் இட், பட் இட்ஸ் வெரி வெரி சீரியஸ் பிஸ்னஸ். ஸோ as far as my comedy is concerned, my performance is concerned, all my frustrations, all my failures will turn into comedy. So I do write my scripts in that way. All my creations, all my frustrations, all my interactions happened only on the stage. I mean, in the live shows. So if something happens new here, I'll be using it in another show. We do have problems. And all those problems definitely will give you a lesson, an experience for you to become a better person, to become a better equipped person in your life. So to start with, I wanted to share my ideas, okay, on failures. Today, most of the young people, they do not know how to handle failures, okay? So for me and my life, I would say I want to celebrate failures. தோல்விகளை நாம் கொண்டாட வேண்டும். தோல்விகளை கொண்டாட வேண்டும்னா நம்ம பட்டாசு வச்சு ஊர்வலம் போய் ஐயா ஜாலி ஃபெயில் ஆகிட்டோமா, இட்ஸ் நாட் தட் லைக் தேட். இஃப் யூ ஃபெயில் யூ வாண்ட் டு டூ இட் ஃபார் ஒன் மோர் டைம், பட் வென் யூ வின் யூ ரிட்டையர். அ ஃபெயிலியர் கிவ்ஸ் யூ மெனி வேஸ், பட் அ வின் கிவ்ஸ் யூ ஒன்லி ஒன் வே. ஸோ யூ ஹாவ் டு திங்க் பாசிட்டிவ் and you have to look for an opportunity whenever a failure occurs in your life. We should know how to handle failures and how to handle death. Our life is sandwiched between win and loss. So we sandwiched between both the things. We wanted to prove ourselves, but there is nothing called failure, there is nothing called win. It's only life. So you have to live. You have to think it very positive and you have to live life to the maximum potential. So that is what it is. So now I will just narrate something, some nice incidents, and I'll just tell you what has happened in my life. There's so many things. I failed in my corporate. I was a software engineer. Because of my family situations, I was a software engineer. My family is very big, so I have to work. So if I go to film or cinema, I may not get loan. So that is the only reason I was in a corporate. I was working as a software engineer. And most of the time, I'll be going for my shows. So 15 days shows and 15 days in office. So one day, the HR guy called me and said, sir, நீங்க ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ஆஃபீஸில் இல்லை வெளியில் நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணுங்கள், ப்ளீஸ் ரெசிக்னேஷன் கொடுத்துருங்க அப்படின்ட்டு டீசெண்டாக என்னை அனுப்பிச்சு வச்சாங்க. ஐ ஃபெயில்ட் இன் கார்ப்பரேட், பட் ஐ பிகேம் அ வெரி குட் என்டர்டெய்னர். What I'm trying to say, when I failed there, I tried to reinvent myself. The point you have to take it from my life is, till today, I never went and asked anybody an opportunity for myself to perform. But whenever I get a stage, I see to that, from that stage, I get 10 more opportunities. So celebrating failures, I had 3 low failures. One from Kerala, one from Andhra, one from Orissa. Different states. 3 rejected. 4th application itself not seen. Okay? Then I reinvented myself. Because of those 3 failures, I celebrated those 3 failures. I got a lovely wife who's sitting here now. Who's always with me. Who's always with me. And whatever I do. So,
So you should never worry about a failure. A failure, disappointments, result varla, adu varla, lot loose kadalam kuppa. நம்மளால் இது முடியலையே, நமக்கு ஏன் கடவுள் இப்படி சோதனை கொடுக்குறாரு அப்படின்னு ஒருபோதும் நான் கடவுளை பழிச்சதே கிடையாது. எனக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும், எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், நான் அதை எனக்கு சாதகமாகத்தான் பயன்படுத்தியிருக்கிறேன். அது தோல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஓகே, ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தோல்வியை பற்றி நம்ம சொன்னோம். அடுத்தது நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வருவோம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது மிமிக்ரி தான் ஸ்டார்ட் பண்ணல. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் என்னுடைய காம்படிட்டர்ஸ், ஏகப்பட்ட பேர் இருப்பான். அவன் வந்து டைலாக் ராதா உன்னை நான் காதலிக்கிறேன், நம்ம காதலுக்கு யாராவது குறுக்க வந்தால் அவங்கள சும்மா விட மாட்டேன். இந்த டைலாக் வந்து எல்லோ ஆக்டர்ஸும் பேசுவாங்க. இப்போ எம்ஜிஆர் பேசுகிறாருன்னா வாக்கம் ராதா உன்னை நான் காதலிக்கிறேன், நம்ம காதலுக்கு யாராவது குறுக்க வந்தா ஐயோ அவரை நான் ஓட ஓட வேற்றுவேனம்மா, இந்த மாதிரி இப்படி இருந்தது. அப்போது நம்ம அங்கே இருக்கும்போது சரி நாம் எப்படி இந்த காம்படிஷன்லேருந்து ஹவு டு கம் அவுட், ஹவு டு ஸ்டாண்ட் அவுட் அப்படின்ற ஒரு திங்க் பண்ணின்னே இருந்தால் சரி ஓகே நான் ஐ ஸ்டார்டட் ரைட்டிங். இவங்கெல்லாம் வந்து கிளாஸுக்கு லேட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், கபடி விளையாடினா எப்படி இருக்கும், ஃபுட்பால் விளையாடினா எப்படி இருக்கும், கிரிக்கெட் விளையாடினா எப்படி இருக்கும் அப்படின்றத பண்ணேன். அப்போது பண்ண ஆரம்பித்த உடனே என்ன வச்சு எல்லோரும் காப்பி அடித்து பண்ண ஆரம்பிச்சுட்டான். யூனோ தேர் இஸ் நோ காப்பி ரைட் ஃபார் திஸ் ஆக்ட் ஃபார்ம். எல்லோரும் காப்பி அடிச்சு பண்ண உடனே பார்த்தா என்னை விட அவன் பிஸ்னஸ் அதிகமாக பண்ணுறான். என்னடா இது எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு பார்த்த உடனே இங்கிலீஷில் பண்ண ஆரம்பித்தேன். எவனுமே காப்பி அடிக்க முடியல, சீரியஸ்லி சேயிங் அப்படி நின்று போச்சு. ஸோ அப்போ இங்கிலீஷில் நம்ம என்ன பண்ண முடியும் நம்ம சாதாரண மக்களுக்கு? ஓகே கொண்டு வந்த சச்சின் டெண்டுல்கரை எவன் யாரும் எல்லாம் எம்ஆர் ராதா எம்என் நம்பி அப்படின்னு இருக்கும்போது ஐ மீட்டட் சச்சின், யா தேங்க்யூ வெரி மச் ஃபார் இன்வைட்டிங் மீ டு திஸ் வண்டர்ஃபுல் அகேஷன், it's TEDxBITSathy and I'm really happy to be here and I'm sure I'll be giving my talk next year. Yeah, thank you. யாரும் காப்பி அடிக்க முடியல, டப்பாக்கு விட்டாங்க அப்படியே. சரி ஓகே அப்புறம் நம்ம அங்கேயும் நம்ம நின்றுடக்கூடாதுல்ல, வி ஹவ் டு கோ டு த நெக்ஸ்ட் லெவல், யூ ஹவ் டு கீப் ரீ இன்வென்டிங். நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பான். இதுலேருந்து சோஹா வெரி ஹைலி இன்செக்யூர்டான ஒரு விஷயம் வந்து எங்களுடைய இதுதான். ஓகே அப்போ நம்ம எங்கேயுமே வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம நின்றுடவே கூடாது. அந்த எவ்ரி ஃபெயிலியர் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிட்டே போகணும். வி ஹவ் டு செலிப்ரேட் ஈச் ஃபெயிலியர். ஸோ அப்போ அதையும் பண்ணுறதுக்கு அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இதெல்லாம் வந்தாங்க. டக்குன்னு அப்படி கட் பண்ணி ப்ரைம் மினிஸ்டருக்கு வந்தேன். எனக்கு ஹிந்தி தெரியாது, தெரியலண்ணா சவுண்டு வரும்ல ஆஜ்ராஜே பாயோர் பேகனோ ஏ மன் கி பாத் ஆஜ் ராத் சே ஏ 5000 1000 ருபியா நை சலேகா. வீட்டில் லேடிஸ் டப்பால சேர்த்து வச்சுதா பண்ணலாம், நோ யூஸ் ஏ யூஸ் கரேகா நை கரேகா ஆப்கா மர்ஜி. ஏ ஸ்வச் பாரத் கி ஹம் க்ளீன் கரேங்கே ஹம் சபி ஏக் சாத் பாரத் கோ க்ளீன் கரேங்கே ஹர் மொஹல்லா ஹர் கல்லி ஹர் ஹாஸ்பிட்டல் சபி க்ஷேத்ரா க்ளீன் கரே குஷ். தேங்க்யூ. எதை சொல்லிட்டேனா இது யாரும் பண்ண மாட்டாங்க, சத்தியம் பண்ண முடியாது. It's all extempore. I never wrote a script. I just said whatever came into my mind at this point of time. So, en kooda irukkuya nanbargal ellarkume theriyum na keela irukkumbodhu en mananila vera maari irukum, medaila vandha en mananila vera maari irukum. It's natural for me. It automatically happens. So, I'm the first person to use the technology in my performance. So, when people thought that mimicry is like very relatively unknown art form, still it is not been recognized. Why I am here in TEDx, why I am talking about this art form in TEDx is just to take this particular art form to a global platform. That is the main aim for me now. I will just give you one more example how this has to be taken to a global platform. So from here I've traveled with Dr. APJ Abdul Kalam for 3 days. நீங்கள் அவர் கூட பழகிங்கன்னு தெரியும், ரொம்ப குழந்த மாதிரி பேசுவார். அவர் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு எது பண்ணாலுமே பயங்கரமாக இருந்துச்சு. அப்போ அவர் கூட இருக்கும்போது சரி ஓகே அவரை நம்ம இமிடேட் பண்ணலாம் அப்படி ஈஸியாக வந்துடும் நமக்கு. இப்போ அவர் இங்கே தான் வச்சுருக்கல,
மாணவர்களே, படிக்கிறது இட்ஸ் எ வெரி பிக் ப்ராஜெக்ட். நான் சொல்வதை மாணவர்களே நீங்கள் திருப்பி சொல்ல வேண்டும். எங்கே சொல்லுங்கள், நான் சொல்லுங்கள், நான் பறப்பேன், சத்தமாக சொல்லு, பறப்பேன், பறந்து கொண்டே இருப்பேன். அந்த ஆகாயத்தின் உச்சிதான் என்னுடைய இலக்கு. தேங்க்யூ. ஸோ இந்த மிமிக்ரி அப்படிங்கிறது இட்ஸ் வெரி ரிலேட்டிவ்லி ஆஸ் எ செட். ஸோ இதிலிருந்து நம்ம ஐடியாஸ், ஹவு டு கோ டேக் ஐடியாஸ் இன் டு குளோபல் லெவல் அப்படின்றது டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணுறது இப்போ நெக்ஸ்ட் பண்ண போகிறேன். பட் தமிழ், நம்ம திருக்குறள் இருக்க, அந்த திருக்குறளை எப்படி நம்ம வந்து இன்னும் உலகத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்றத நான் யோசிச்சு, ஓகே ரொம்ப எளிமையாக இருக்கணும். நிறைய பேருக்கு திருக்குறள் இப்போ வரும்போது கூட ஒரு திருக்குறள் கொடுத்தாங்க இல்லை, அது எனக்கு படித்து பார்த்தோன்னு ரொம்ப பயமாக இருந்தது. ஒன்றுமே புரியல எனக்கு, உண்மையாக எனக்கு புரியல என்ன. அப்போது நான் பார்த்தேன் ரொம்ப எளிய நடையில் மக்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரியணும் அப்படின்னு நம்ம எதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா, சரி ஓகே சூப்பர் ஸ்டார் வாய்ஸ் யூஸ் பண்ணி திருக்குறளை பண்ணலாம். அதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. சூப்பர் ஸ்டார் வாய்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ரகர லகரம் ரகர வரிசை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தப்பிச்சிக்கலாம். ரெண்டாவது மக்களுக்கு அந்த வாய்ஸும் ரொம்ப ஈஸியாக புரியும், சொல்கிற விஷயத்த அப்படியே எடுத்துப்பான். இல்லை இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க, தீனா சுட்டப்பும் உள்ளாரும் ஆராதே நாவினா சுட்டவே. அப்படி சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா, ஒரு நெருப்பிலே வந்து நம்ம காயம் போட்டுச்சுன்னா சும்மா ஏதோ பர்னால் கிராம் மருந்து போட்டு ஆறி போயிடும், ஆனால் மனசில் வர மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டோம் அப்படி சொன்னால் ஒரு காலம் மறக்க முடியாது, நெஞ்சு வேதனையாக இருக்கும். ப்ளீஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஸோ யூஎஸில் ஒரு ரேடியோ கம்பெனி பாட் மை ஐடியா, தே பாட் மை ஐடியா, இட்ஸ் கால்ட் 8K miles, தே பாட் மை ஐடியா அண்ட் இட்ஸ் கோயிங் வைரல். நீங்கள் இப்போ நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா படவா கோபியின் சூப்பர் குரல் அப்படின்னு சொல்லி யூஎஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ என்னன்னாக்கா, இந்த ஒரு ஸ்மால் ஆர்ட் ஃபார்மை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு குளோபல் கனெக்ட் கொடுக்க முடியும் அப்படின்றது தான் என்னுடைய ஐடியா. மொபைலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐடியாஸ் நான் பண்ணியிருக்கேன், பட் ஐ எம் நாட் ஏபிள் டு ஃபைண்ட் த ரைட் இன்வெஸ்டர்னால என்னுடைய ஐடியாஸ் எல்லாம் ஆட் ஆஃப் டைம்ஸ் இருந்து போயிடுச்சு நான் கம்பேட்டபிளாக. ஸோ நம்ம எது பண்ணாலுமே நேர்த்தியாக பண்ணணும், வித்தியாசமாக பண்ணணும், தோல்விக்கு நம்ம பயப்படக்கூடாது, எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது. தைரியம் தான் நமக்கு வந்து துணை, எனக்கு தைரியம் தான் முதல்ல துணை, எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன். எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷனுமே இருந்தாலும் சரி, நான் பயப்படவே மாட்டேன், என்னை எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாமே செஞ்சுருக்கீங்க. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ஃபினிஷ் வித் ஒன் மோர் திங் விச் மேட் மீ மோர் ரெஸ்பான்சிபிள் டு தி சொசைட்டி, விச் மேட் மீ மோர் ரெஸ்பான்சிபிள் டு டேக் லார்ஜர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆல்சோ விச் யூ சீன் இன் த ப்ரீவியஸ். ஐ லாஸ்ட் மை டாட்டர் இன் 2007 வென் ஷி வாஸ் 5 years old. And such a bubbly daughter, the main entertainer of my family, with no previous ailments, nothing. She went to school, she came back, and she was not there the next day, which rattled our complete family. Apo, everybody will have, each one of them will have their own opinions for the loss of the child. So, ellarume onnu sonnanga. இன்னொரு குழந்தை நீங்கள் பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி. ஐ ஹாவ் மை ஓன் ஐடியாஸ், ஸோ வி போத் டிசைடட் நான் இன்னொரு குழந்தை பெற்றுக்குறோம், ஆனால் அது நீங்கள் யார் கேரண்டி கொடுப்பீங்கன்னு கேட்டேன். கைத்தான் ஃபேனை கூட 7 years கேரண்டி தரோம், இன்னொரு குழந்தை நாங்கள் பெற்றுக்கிட்டால் யாரா கேரண்டி கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அப்போ யாரும் பேசலை. அப்போ நான் சொன்னேன், ஒரு குழந்தை இருக்குது இல்லை, ஒருத்தர் இருக்கிறாங்க இல்லை, தட்ஸ் அ டிஃப்ரெண்ட் பாயிண்ட். பட் அவங்க இருக்கும்போது நம்ம எப்படி வாழ்கிறோமோ, இல்லாத போதும் அவங்க மெமரியோடு நம்ம ஏன் வாழ முடியாதுன்னு கேட்டேன். அதுக்கும் பதில் இல்லை. ஸோ ஐ சைட் நாங்கள் இன்னொரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் ஏன் இன்னொரு குழந்தைய அடாப்ட் பண்ணக்கூடாது அப்படி சொல்லி கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 250 குழந்தைங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தெர் இஸ் நோ ஸ்பான்சர், நோ போரோயிங் மணி, நத்திங். ஸோ என்னால் என்ன முடிஞ்சதோ, அவங்களால் என்ன முடியுதோ, நாங்கள் எங்கள் ஏர்னிங்ஸ்லேருந்து என்னெல்லாம் வருதோ நாங்கள் அதை குழந்தைக்கு பண்ணிகிட்ருக்கோம். வாய் அகெயின் ஐ எம் டெல்லிங் யூ இஸ் failure is nothing in life, you have to celebrate failures.
ஒரு கோண்டை தான் போச்சு. ஐ செலிப்ரேட்டட் தட் ஃபெயிலியர் அண்ட் டுடே வி ஹவ் அரவுண்ட் 232 சில்ட்ரன். ஸோ டெஃபினட்டாக யூ ஷுட் நெவர் எவர் பி அஃப்ரேட் ஆஃப் யுவர் ஃபெயிலியர். ஃபெயிலியர் வில் மேக் யூ அ பெட்டர் பர்சன், அ பெட்டர் ரெஸ்பான்சிபிள் பர்சன், அ பெட்டர் ஹியூமன் பீயிங் அண்ட் அ வெரி கிரேட் லீடர். உங்கள் வாழ்க்கை நீங்கள் விரும்பியபடி நடக்கட்டும். This is Badava Gopi signing off. Thank you.